Hello friends, good morning. Welcome to Geethu's Home Cooking Channel. நாம இன்னைக்கு கரண்டி ஆம்லெட் எப்படி செய்யறதுன்னு பாப்போம். ஓகேங்களா? இப்போ ஒரு 3 நான் முட்டை எடுத்திருக்கேன். சரிங்களா? இது கூட ரொம்ப ஈஸியா சீக்கிரமா செஞ்சிடலாம். அவ்வளவுதான். நாம் இது கூட நறுக்குன சின்ன வெங்காயம் ஒரு 10 சின்ன வெங்காயம், மிளகா, ஒரு மிளகா போட்டிருக்கிறதுனால சும்மா ஃப்ளேவருக்காக அரை ஸ்பூன் வேண்டாம், 1/4 ஸ்பூன் மிளகா பொடி சேர்த்துக்கோங்க. அந்த வாசம் போறதுக்காக சேர்த்துக்கோங்க. பெப்பர் ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சரிங்களா? இப்போ உப்பு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு நல்லா நல்லா பீட் பண்ணுங்க. சரிங்களா? எவ்வளோக்கு எவ்வளோ பீட் பண்றோமோ அவ்வளோக்கு அவ்வளோ புஷ்ன்னு வரும் ஆம்லெட். சரிங்களா? டேஸ்டா இருக்கும். சீக்கிரமா செஞ்சு முடிச்சிடலாம். நீங்க உங்களுக்கு ஏதாவது சாதத்துக்கு தொட்டுக்கிறதுக்கு ஏதாவது இல்லைன்னா நீங்க இது போல இது பீட் பண்றதுல தான் இருக்கு. சரிங்களா? இல்லைங்களா? வச்சிருக்கிறேன். ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. கொஞ்சம் அதிகமா அப்ளை பண்ணிக்கோங்க. அப்பதான் கரண்டி ஆம்லெட்க்கு நல்லா இருக்கும். இப்போ இதை எடுத்து நல்லா பீட் பண்ணி வச்சிருக்கிறேன். இது பீட் பண்றதுல தான் அந்த ஆம்லெட்டே டேஸ்ட் கொடுக்குது. சரிங்களா? இப்போ ஆயில் காயிட்டோம். அதில் நான் இதை ஊற்றி காமிக்கிறேன். சரிங்களா? பாருங்க. இப்போ நாம திருப்பி விட்டுக்குவோம். ஓகேங்களா? ஃபாஸ்டா இருக்கட்டும். கொஞ்சம் பின்னாடி பொன்முறவலா வரட்டும் நாம. சரிங்களா? அப்படியே மெதுவா லைட்டா திருப்புங்க. சரியா? அவ்வளோதான் வியூவர்ஸ், நம்மளோட கரண்டி ஆம்லெட் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. தேங்க்யூ.